வணக்கம். ஜோதி சத்துலிங்கம், ரிட்டையர்டு ரயில்வே எம்ப்ளாயி. I am Meenakshi, retired teacher. எனக்கு இன்னும் ஒரு வீடு பார்க்க ஊரில் தனி கிரவுண்டு வாங்கி வீடு கட்டணும்னு நினச்சேன். அது முடியாத நிலமையில் ஃப்ளாட் ஹவுஸ் வாங்கணும் ஊரில் நான் நிறைய ஃப்ளாட் போய் பார்த்துருக்கேன். ஹவுஸ் வாங்க டிசைட் பண்ணும்போது நிறைய இடத்த சர்ச் பண்ணோம். ஏடிசிங்கிறவங்க அவங்க ஃப்ளாட்டில் எந்த அளவுக்கு மேக்ஸிமம் வாஸ்து ஃபாலோ பண்ண முடியுமோ அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அது எனக்கு ஆரம்பத்தில் பிடிச்சிருந்தது. ரெண்டாவது, இந்த ஏடிஹெச் வேலன்சியாவில் இந்த லொக்கேஷன் ரொம்ப பிடிச்சிருந்தது. இது என்ன பட்ஜெட்டுக்கு அதிகமாக இருந்தால் கூட சரி நம்ம போகலாம், இந்த லொக்கேஷனோட வாஸ்து பார்க்குறாங்க இந்த ஃப்ளாட்ஸ் அப்படிங்கிறதுக்கு நான் போகலான்னு முடிவு பண்ணி அப்படி செயல்பட்டேன். ஆரம்பம் முதலே அவங்க என்ன ரேட்டு பேசுனாங்களோ இன்க்ரீஸ் ஆஃப் எவரிதின்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே கடைசி நடந்துக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு எல்லாமே ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ்ஸு, டேக்ஸ் கட்டுறது முதற்கொண்டு டெடிஸ் எல்லாமே அவங்களே செஞ்சுட்டாங்க. நம்ம இருக்கிற இடத்துக்கே வந்து அவங்க எல்லா சர்வீஸும் நல்லா தான் பண்ணாங்க. அதில் எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி தான். ஃபைனலாக கம்ப்ளீட் ஒர்க்கை பார்க்கும்பொழுது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது.